ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ரித்திக். இது நம்ம அமேசிங் ஃபேக்ட்ஸ். இன்றைய வீடியோவில் நம்ம சுந்தர் பிச்சை, அதாவது இந்த கூகுளோட கரண்ட் சிஇஓவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுந்தர் பிச்சையோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா பிச்சை சுந்தரராஜன். இவர் 10th ஜூன் 1972 மதுரையில் தமிழ்நாட்டில் தான் பிறக்கிறாரு. இவர் என்ன தான் தமிழ்நாட்டில் பிறந்தாலும் அவர் சென்னையில் தான் வளர்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வாழ்கிற வீடு ஒன்லி 2 ரூம் தான் இருக்கும். நீங்கள் 2 பெட்ரூம்னான்னு கேட்டிங்கன்னா அதில் கிச்சன் ரூம், எல்லா ஹால் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்லி 2 ரூம் தான். இந்த வீடு இப்போ அசோகா நகரில் இருக்குது. இவரோட ஸ்கூல் டேஸில் இவருக்கு கிரிக்கெட் அண்ட் ஃபுட்பால் ரொம்ப பிடிக்கும்னே சொல்லியிருக்காரு. அதுவும் இதை NYT கூட ஒரு இன்டர்வியூவில் தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ஸ்கூல் டீமில் இருக்கும்போது இவர் தான் அந்த ஸ்கூல் கிரிக்கெட் டீமோட கேப்டனாகவும் கூட இருந்திருக்காரு. அப்புறம் அவர் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு தேடுறப்ப அவர் IITக்கு அப்ளை பண்ணுறாரு. அந்த டைத்தில் அவங்க நெய்பர்ஸ் எல்லாருமே இவனுக்குலாம் எங்கடா சான்ஸ் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிற டயத்தில் எதிர்பார்க்காத வீரமாக காரகப்பூர், அதாவது இந்தியாவோட ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் IIT கம்பெனியில் சான்ஸ் கிடச்சிருது. அப்புறம் அந்த IITயில் அஞ்சலிக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு ராஜஸ்தானை சேர்ந்தவ. அப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசி இப்போ ஒரு குட் ஃப்ரெண்ட்ஸ்க்கார கண்டிஷன் கொண்டாங்க. அந்த டயத்தில் சுந்தர் பிச்சை ப்ரப்போஸ் பண்ணும்போது அஞ்சலியும் அப்செட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சு பிடெக் கார்காப்பூரில் முடிச்சுட்டு அப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியா அப்படிங்கிற ஒரு அமெரிக்காவில் அவங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குது. என்னென்னா, நீங்கள் எங்கள் காலேஜில் படிச்சுக்கலாம், உங்களோட ஃபீஸ் மட்டும் ரெண்ட் ரூம்ஸ் அப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே நாங்கள் பே பண்ணிப்போம், நீங்கள் படிச்சுக்கலாம், ட்ராவலுக்கு மட்டும் நீங்கள் தான் பே பண்ணணுங்கிறாங்க. ஆனால் இதில் என்ன சிக்கல்னா, அவங்கள அந்தளவுக்கு அனுப்புகிற அளவுக்கு சுந்தர் பிச்சையோட ஃபேமிலிக்கிட்ட காசு இல்லை. அந்த நேரத்தில் சுந்தர் பிச்சையோட பேரண்ட்ஸ் பரவாயில்ல, நாங்கள் கடன் வாங்கியாச்சும் உங்களை அனுப்புகிறோன்னு சொல்லிட்டு அவங்க கடன் வாங்கி அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் சுந்தர் பிச்சை அவங்களோட அஞ்சலி கிட்ட, நான் அமெரிக்காவுக்கு போக போகிறேன், உன்னை மிஸ் பண்ண போகிறேங்கிற சொல்கிற டயத்தில் அஞ்சலி திரும்ப நம்ம கண்டிப்பாக பார்ப்போம், எனக்கும் ஏதாச்சும் சான்ஸ் கிடச்சுன்னா நான் அமெரிக்காவுக்கு வர பார்க்குறேன், ஆனால் நமக்கு இப்போ நம்ம முன்னேறதான் முக்கியம், நீ ஃபஸ்ட்டு முன்னேறு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த டயத்தில் அவர் சேர்ந்துட்டார். சேர்ந்தாங்கேயும் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அவருக்கு லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் அவங்க இன்டர்நேஷ்னல் கால்ஸ் பண்ணுறதுக்கு அங்கே அலோட் இல்லை. ஏன்னா இன்டர்நேஷ்னல் கால்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால் அவங்க தான் ஃபீஸ் கட்டணும் இன்டர்நேஷ்னல் கால்ஸ்க்கு. ஃபைனலி அவங்க MBAவும் யூனிவர்சிட்டி ஆஃப் பென்சில்வேனியாவில் முடிக்கிறாரு. முடித்த உடனே நம்ம ஏதாச்சும் வேலை பார்க்கணும், நம்ம சம்பாரித்து அப்புறம் நம்ம இன்டர்நேஷ்னல் கால்ஸ் நம்ம ஃபேமிலிக்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறப்ப McKinsey அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் அவருக்கு சான்ஸ் கிடைக்கிது. 2002 அவங்க ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் இன்கம் வருது. அந்த இன்கமில் அவங்க பேரண்ட்ஸ்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் ஃபோன் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகள் தாண்டி அஞ்சலி ஒரு வழியாக அமெரிக்காவுக்கு ஒரு வேலை தேடி வந்துட்டா. அந்த டயத்தில் அஞ்சலி கூகுள் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு, இதில் நீ ஜாயின் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆனால் பிச்சை என்னோட லேர்னிங்க்கும் இங்கே இருக்க வேலைக்கும் சுத்தமாக மேட்சிங் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அஞ்சலி ஒரு வழியாக பிச்சையை பூஸ்ட் பண்ணிட்டு நீ ஜாயின் பண்ணி பாரு, அங்கே அப்புறம் நம்ம மாறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சுந்தர் பிச்சைக்கு 2004 கூகுளில் ஒரு ஒர்க் கிடைக்கிது. அதுக்கப்புறம் அந்த டயத்தில் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோர்கிற ஒரு வெப் ப்ரௌசர் தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. சுந்தர் பிச்சை கூகுளோட CEO கிட்ட நம்ம ஏன் ஒரு வெப் ப்ரௌசர் கூகுளுக்காக உருவாக்கக்கூடாது, அதுவும் ஃபேமஸாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ அந்த CEO என்ன ஜோக் பண்ணுறி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இதில் அக்செப்ட் பண்ணாமல் போயிட்டார். அப்புறம் சுந்தர் பிச்சை கரெக்டாக ஒரு பர்ஃபெக்ட் பிளானோட இது எப்படிலாம் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு டெவலப்மெண்ட்டோட கரெக்டாக அவங்க கூகுளோட ஃபவுண்டர்கிட்டே போய் சொல்லிடுறாரு. இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வாவ் சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி கூகுளோட ஃபவுண்டர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த வெப் ப்ரௌசரை பண்ணுறதுக்காக ஒரு டீம் அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அந்த டீமும் அந்த வெப் ப்ரௌசரை டெவலப் பண்ணிகிட்டே வருது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ப்ராஜெக்ட் பப்ளிக் கிட்ட லீக் ஆகிடுது. இது எப்படி லீக் ஆச்சுன்னு யோசிச்சு அனலைஸ் பண்ணுறப்ப தான் நம்ம டீம் மெம்பர் தான் ஒரு தெரியாமல் லீக் பண்ணுறாரு. ஆனால் பிச்சை அவரோட கான்ஃபிடென்ஸை உள்ள அது மாதிரி யாரையும் அவ்வளோ திட்டாமல் அடுத்த தடவை நம்ம பண்ணணும், எந்த மிஸ்டேக்லாம் பண்ணணுங்கிற மாதிரி திரும்ப அந்த ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப கரெக்டாக எல்லாத்தையும் டெவலப் பண்ணிட்டு அப்புறம் அதுக்கு குரோம்ங்கிற ஒரு பேரை வச்சு மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே ஃபியூ இயர்ஸில் குரோம் தான் உலகத்தில் 60% ஆஃப் பீப்புள் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு மிகப்பெரிய வெப் ப்ரௌசராக மாறிடுச்சு. இதை பார்த்தோன்னே கூகுள் ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் அடையுது. இதை கூகுள் ஃபவுண்டர் பார்த்துட்டு சுந்தர் பிச்சை ரொம்பவே பாராட்டுறாரு.
அப்புறம் கூகுள் ஃபவுண்டர் வந்து சுந்தர் பிச்சை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இப்போ உனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்க போகிறோம், ஆண்ட்ராய்ட் மொபைல்ஸ் வந்து இந்த வேர்ல்டு ஓவரில் பீப்புள் கிட்ட நீ வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும்னு சொல்கிறாரு. அதுக்கு சுந்தர் பிச்சை இந்தியா வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்க்கு ஒரு குட் மார்க்கெட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஃபவுண்டரும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு டீம் உருவாக்கி அதுக்கப்புறம் அங்கே இந்தியாவில் இருக்க கம்பெனிஸ் கார்போன், மைக்ரோமேக்ஸ், நோக்கியா போகிற கம்பெனிஸ் கிட்ட பேசி 2013 பிச்சை சக்ஸஸ்ஃபுல்லி எல்லா உலகத்தில் இருக்க எல்லா கண்ட்ரீஸ்கிட்டையும் ஆண்ட்ராய்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து ரொம்ப ப்ராஃபிட் அடைஞ்சோடனே அப்புறம் ட்விட்டர் அந்த மாதிரி போன நிறைய கம்பெனிஸ் வந்து சுந்தர் பிச்சையை வந்து எங்கள் கம்பெனிக்கு வாங்க, 10 times ஹையர் சேலரி கொடுக்குறோம் உங்கள் கம்பெனியை விட, சிஇஓ பொசிஷனும் கிடைக்குன்றாரு. ஆனால் அதுக்கு சுந்தர் பிச்சை நான் வந்து என்னோடய கம்பெனிக்கு லாயல்ட்டியாக இருப்பேன், எந்த கம்பெனியும் ஏமாற்ற மாட்டேன், நான் கூகுள் தான் எனக்கு ஒரு வாழ்க்கையை தேடி கொடுத்ததுன்னு சொல்கிறாரு. இதைக்கு உடனே ஃபவுண்டர் அதுக்கப்புறம் சூப்பர், இனிமேல் இந்த சுந்தர் பிச்சையால் தான் நம்ம கம்பெனி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு இதில் சுந்தர் பிச்சையும் சிஇஓ ஆகிறாரு. அதுக்கப்புறம் லெஸ்டர் சிட்டி தான், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியுமே. ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை.